கோட் ஃபார்ம். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தெங்குமூர் பக்கத்தில் புத்தளம் என்ற கிராமத்தில் இருக்குது. இது வந்து எல்லா ஸ்டேட்டு கோட்டும் ஆடும் அங்கே வச்சுருக்கேன் நான். இது வந்து பஞ்சாபில் ஆடு வச்சுருக்கேன், ராஜஸ்தானோட சுரோகி வச்சுருக்கேன், மகாராஷ்டிராவோட பர்பரி வச்சுருக்கேன், ஆஸ்திரேலியன் சிப் கோட் வச்சுருக்கேன், கர்நாடகா பண்டூர் வச்சுருக்கேன், ஜாலவாடி வச்சுருக்கேன், யூபி ஜமுனாபாரி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 8 வெரைட்டிஸ் ஆடு வச்சுருக்கேன். இந்த ஆடு வந்து நான் ஒவ்வொரு ஆடு வந்து கலெக்ட் பண்ணது ஒவ்வொரு ஸ்டேட்டு போய் தான் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஆட்டு வந்து நான் இது வந்து லாபத்துக்காக பண்ண விஷயம் இல்லை. நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், கவர்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. இது வந்து மகிழ்ச்சிக்காக நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு. இது வந்து நைட்டு வாரம் வந்த உடனே கோட் ஃபார்ம் போனோம்னா ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த கோட் ஃபார்ம் நான் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து லாபம் நஷ்டம் அப்படின்னு எல்லாம் பார்க்கறது கிடையாது. எப்படி அதுக்கு தேவைகள் என்னெல்லாம் வாங்கி கொடுப்போம், அதில் வந்து லாபம் ப்ராஃபிட்டு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்க்குள்ளே போடுறது கிடையாது. ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், நல்லா பண்ணிகிட்ருக்கோம். மக்களுக்கு இது எல்லா வெரைட்டிஸ் ஆட்டும் தமிழ்நாட்டில் பார்க்கணும், இல்லை குமரி மாவட்டத்தில் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த ஆடை வச்சுருக்கோம் நாங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த கோட் ஃபார்ம் வச்சுருக்கிறது. மக்கள் பக்கத்தில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்கள்லாம் வந்து இந்த ஃபார்முக்கு விசிட்டு எல்லா கனமும் மக்கள் வந்துட்டுருப்பாங்க, டெய்லி வந்துட்டுருப்பாங்க, வந்து பார்ப்பாங்க, மகிழ்ச்சியாக பார்த்துட்டு போவாங்க. ஆடும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. லாக்டவுன் டைமில் வந்து 2019 கடைசியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 350 ஆடு இருந்து என்கிட்ட எல்லா வெரைட்டிஸ்லையும் இருந்து. லாக்டவுன் டைமில் வந்து எனக்கு ஃபீடு பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் கனமாக இருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியல, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தது. அதனால் ஒரு 150 ஆடுக்கு மேலே நான் சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து 150-160 ஆடு இருக்குது என் ஃபார்மில். இது இவ்வளோ வச்சு ரன் பண்ணாலே எனக்கு போதும். என்னை மகிழ்ச்சிக்காக பண்ண ஒரு விஷயம். ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ண வந்து 2013 ஸ்டார்ட் பண்ணோம். ஒவ்வொரு ஸ்டேட்டு போய் தான் ஆடெலாம் கலெக்ட் பண்ணோம். இங்கே வந்து ஜமுனாபாரிலாம் வந்து ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் விலையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் இவ்வளோ விலை ஆடுகளுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ நம்ம வந்து இந்த ஆடு பண்ண வச்சானே அப்படிங்கிறது தோணிச்சு. நல்ல லாபமாக இருக்குமா அப்படின்னு தோணிட்டு முதல்ல ஆரம்பிக்க நினச்சேன். அப்போ நம்ம இங்கே இந்த தனியார் மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் இல்லாத ஆர்டர் நம்ம வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் வெளி மாவட்டங்களோட ஆர்டரில் வெளி ஸ்டேட் ஆர்டர்களை வந்து நான் கலெக்ட் பண்ணேன், தேர்ந்தெடுத்தேன். ஆட்களுக்குள்ள தீவனத்தை பார்த்தீங்கன்னாக்கி பசுந்தீவனம் வந்து ஒரு வாரத்துக்கு 2 days 3 days பசுந்தீவனம் எங்கள் தோட்டத்தில் வெட்டி போடுவோம். இல்லைனாக்கி உலர் தீவனம் இருக்குது, இந்த கடலை கொடி வேர்க்கடலை கொடி இருக்குது, அதை வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து சாப்பாட்டில் போட்டு கட் பண்ணி அதை போட்டு விட்ருவோம். கடையில் வாங்கி போடுற தீவனம் பார்த்தீங்கன்னாக்கி பொட்டுக்கடலை தோடு இருக்குது, மறுபடி மக்காச்சோளம் மாவு, கம்பு மாவு, செருபேர் தூசி, கோதம்பு தவிடு, கடலை புண்ணாக்கு. இது வந்து ஒரு சின்ன ஒரு 300 கிராம் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு கிடைக்கும்படியாக நாங்கள் அதை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி கொடுப்போம். இப்போ எனக்கு பிடிச்ச ஆடுகளை பார்த்திங்கன்னா பஞ்சாப் பீட்டல் நல்லா பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா குறுகிய நாளிலே அதிக எடை கிடைக்கும், அதிகமான பால் கிடைக்கும். குட்டியும் வந்து மக்கள் வந்து பஞ்சாப் பீட்டல்னால் எல்லோரும் விரும்பி வாங்குவாங்க, அது நல்லா பிடிக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பர்பரி நல்லா பிடிக்கும். ஏன்னா குட்டையாக தான் இருக்கும், பெரிய வெயிட் அனிமல் கிடையாது, ஸ்மால் வெயிட் அனிமல். ஆனால் அந்த கொம்பு நல்லா பிடிச்சிருக்கும், அது பேட்சி புள்ளியெல்லாம் இருக்குது, அது நல்லா பிடிச்சிருக்கும். அந்த ஆடு அதை பிடிக்கும். கம்பளி ஆடை பார்த்திங்கன்னாக்கி அது நல்ல முடி அதிகமாக இருக்கும், யாரும் வச்சுருக்க மாட்டாங்க, காஷ்மீர்லேருந்து கொண்டு வந்திருக்க மாட்டாங்க ஒரு ஆடு. அதனால அந்த ஆடை பிடிச்சி வச்சுருக்கேன், ஃபார்மில் வச்சுருக்கேன். ஏன்னா காஷ்மீர்லேருந்து ஒரு ஆடு இங்கே வந்திருக்குன்னா ரொம்ப ஒரு அபூர்வம். அதனால அந்த ஆடை நான் வச்சுருக்கேன், கம்பளி ஆடு. அது ஒரு செம்மறி வகை சார்ந்தது தான். இப்போ வந்து சுரோகி, ராஜஸ்தானில் சுரோகி கொண்டு வரும்போதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். லாங்குவேஜ் ப்ராப்ளம் எனக்கு அதிகமாக இருந்தது. இது வந்து ஸ்டேட்டு கிட்டத்தட்ட 3-4 ஸ்டேட்டு பெர்மிட் போட வேண்டியிருந்தது. எங்கள் வண்டிக்கு டிரைவர் போட்டு 3 ஸ்டேட் பெர்மிட்டு போட்டு ராஜஸ்தான் போகிறதுக்கு டபுள் டிரைவர் வச்சு அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ஆடும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தோம். இங்கே நம்ம கலெக்ட் பண்ணி முதல்ல ப்ராப்ளங்கள் இருந்து எனக்கு அதிகமாக பிரச்சனை இருந்து வந்த டைமில். இப்போ நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கு, நம்ம கிளைமேட்டு அடாப்ட் ஆகிட்டு. ஆடு பராமரிக்கும் முறையை பார்த்திங்கன்னாக்கி பரன் மேல் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மழை காலங்களில் வந்து சகுதியில் போட்டு காலில் புண்ணு வர வாய்ப்பு இருக்கும். அப்போ குட்டி ஆடுகள்லாம் மேக்ஸிமம் என்ன பண்ணணும், பரனில் போடணும். ஆனால் பரனில் போடுறது செலவு ஜாஸ்தியாக இருக்குது. அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம கஷ்டப்படக்கூடாது. செட்டுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு ஆடு கலெக்ட் பண்ணி அந்த அளவுலாம் பண்ணிட முடியாது. அதனால் குட்டியை வந்து கண்டிப்பாக பரன் மேலே தான் போடணும். மற்ற தாயாடு ஃபாதர் ஆடெல்லாம் வந்து சும்மா நிறைய போட்டு வளர்த்துக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னாக்கி இது வந்து ப்ரீடிங்காக பண்ணனால நாங்கள் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் கொடுப்போம். இது பொதுவாக மீட் பர்பஸ் அப்படின்னு சொல்லிக்கன்னா இந்த கிலோ பர் ரேட்டு வந்து 350 போகும். ப்ரீடிங் பர்பஸ்னால் கண்டிப்பாக 450 கண்டிப்பாக வச்சா மட்டும்தான் ஃபார்மை ரன் பண்ண முடியும்.